குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். எம்மா வந்து இன்னவானே எல்லோரும் நல்லா இருக்கீங்க தானே? இன்றைக்கி நூலி போட் ப்ரைஸ் தான் ஒவ்வொரு நாள் நம்ம பார்க்குறது தான். 2025 10ஆம் மாதம் 23ஆம் தேதிக்கு உண்டான காய்கறிகள் மொத்த விலை பட்டியல். அதை எல்லாம் உளுமையில் கோமதை அன்னைக்கெல்லாம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நேரடியாக வீடியோக்கு போகலாம். கொச்சிக்காயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். கறி கொச்சிக்காய் நீங்கள் பார்த்தீங்கன்னா 450 ரூபாயில் இருக்குது. மாலுமீரி அரசி பணக்கியனவா நீட்டர் ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 100 ரூபா. திக ராபு கிலோ CI. கிரீனோஸ் டொமேட்டோ கிலோ தும் CI 300 ரூபா போகுது. கிரீனோஸ் டொமேட்டோ. அடுத்து பார்த்தீங்கன்னா கோவா 1 கிலோ 70 ரூபா போய்கிட்டு இருக்குது. கோவா கிலோ 71 லீக்ஸ் बेलवानंग லீக்ஸ் 80 किसी වෙනසක් නැහැ. ලීක්ස් වලට කිසි වෙනසක් නැහැ. ඒ විලම තියෙනවා කිලෝ 80ක් යනවා. කැරට් 120ක් යනවා கிலோ එකක්. ராபு கிலோ 50ක් යනවා. ராபு கிலோ 50 ரூபா போகுது. அடுத்து நூக்கோல் கிலோ 90 ரூபா. நூக்கோல் கிலோ 90க்கு යනවා. உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 200 ரூபா போகுது. உருளைக்கிழங்கு ஸ்ரீலங்கன் உருளைக்கிழங்கு 200 ரூபா போகுது. அதுலேயே சிவப்பு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா அது 200 ரூபா போகுது. அது අල 200ක් கிலோ එකක්. ඒකම රතු වල තියෙනවා. රතු වලත් 200ක් යනවා. குடை மிளகாய் சிவப்பு கலர் பார்த்தீங்கன்னா 1100 ரூபாயும், மஞ்சள் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயும், பச்சை பார்த்தீங்கன்னா 750 ரூபாய் போகுது. பெப்ரிகம் बेलवानंग අපි पेब्रिकम किलो එකක් රතු පාට එක 100ක් යනවා. කා පාට එක 10යි, කොළ පාට එක 850යි. පාසිල් එක කිලෝ 600ක් යනවා. පාසිල් 600 ரூபா போகுது. චයිනීස් ගෝවා කිලෝ 200ක් යනවා. ඒ වගේම රතු ගෝවා கிலோ 200ක් යනවා. චයිනීஸ் ගෝවා கிலோ 200 ரூபா போகுது. சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா அதுவும் கிலோ 200 ரூபா போய்கிட்டு இருக்கு. சல்தரி கிலோ 300, சல்தரி 300 ரூபா போகுது. கொத்தமல்லி கிலோ CI, கொத்தமல்லி 100 ரூபா போய்கிட்டு இருக்கு. ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா 300 ரூபா போகுது. ஐஸ் பேக் கிலோ 300ක් යනවා. සලාද දැක්කන 130ක් යනවා. සලාද 130 ரூபா சலாது போய்கிட்டு இருக்கு. ரத்து சலாது 300ක් යනවා. சிவப்பு சலாது பார்த்தீங்கன்னா 300 ரூபா போகுது. புதினா கிலோ එකක් 300ක් යනවා. 300 ரூபா போகுது. පාස්ලි 300 ரூபா 300ක් යනවා. පාස්ලි கிலோ එකක්. ரூவாப் தேக்கனா ரூவாப் கிலோ 100ක් යනවා. ரூவாப் 1 கிலோ 100 ரூபா போய்கிட்டு இருக்கு. ரோஸ்மேரி தேக்கனா ரோஸ்மேரி கிலோ 10ක් යනවා. ரோஸ்மேரி கிலோ 1000 ரூபா போய்கிட்டு இருக்கு. ப்ரொக்கோலி கிலோ එකක් 400ක් යනවා. ப்ரொக்கோலி 400 ரூபா போகுது 1 கிலோ. காலிஃப்ளவர் 550ක් යනවා. காலிஃப்ளவர் 550 ரூபா போய்கிட்டு இருக்கு. ரத்து ராபு கிலோ 800ක් යනවා. சிவப்பு ராபு 700 ரூபா போகுது. பச்சை கிலோ 100ක් යනවා. பச்சை கிலோ 100 ரூபா. பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா 150 ரூபா போகுது. சுக்குனி மஞ்சள் 150 ரூபா. பச்சை பார்த்தீங்கன்னா அதுவும் 150 ரூபா. சுக்குனி එක කාපාට 150ක් යනවා. කොළපාට බැලුවනම් ඒකත් 150ක් යනවා. ඒක තමයි අද මිල. இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னொரு காய்கறின்னு மொத்த விலை பட்டியல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ ஒரு நாள் நம்ம போடுற வீடியோ வந்து சேர்றதுக்காக. මේ වීඩියෝ එක එමදාම ඕනමයි නම් ලයික් කරන්න, සබ්ස්ක්‍රයිබ් කරන්න, ෂෙයාර් කරලා තියන්න. අපි එමදාම දාන වීඩියෝ එක ඔයාලට බලන්න පුළුවන්. බයි ෆ්‍රෙන්ඩ්ස්. හෙට හම්බෙමු තව වීඩියෝ එකකින්. බයි.